ஹாய் வணக்கம். நாம் இப்போது உருளைக்கிழங்கு பூரி மசாலா செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பூரி மசாலா செய்ய வேக வைத்த உருளைக்கிழங்கு 2 நல்லா மசித்து வச்சுக்கிங்க. 2 பொடியாக நறுக்கிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம், கடலை பருப்பு சிறிதளவு, மஞ்சள்தூள் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போது கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சிறிது கடுகடுப்பு எடுத்து போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கடலைப்பருப்பு அதில் கொட்டி அதை கொஞ்சம் நல்லா கிளறுங்க. ஸோ அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் பொன் முருகுலா, அதாவது கொஞ்சம் செவந்த மாதிரி வந்த உடனே அதில் நீங்கள் நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் கொட்டி நல்லா வதக்குங்க. ஸோ அந்த வெங்காயம் நல்லா பார்த்திங்கன்னா கொஞ்சம் செவக்கிற வரலும் வதக்கிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுங்க. அதே மாதிரி தேவையான அளவு உப்பு நீங்கள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கின உடனே ஸோ நீங்கள் மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க அது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. ஸோ கிளறி விட்டுட்டு அதில் தேவையான அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. ஸோ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான உருளைக்கிழங்கு பூரி மசாலா ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான உருளைக்கிழங்கு பூரி மசாலா ரெடி. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பூரிக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.